மழைக்காலம்னு வரும்போது உள்ள ஏற்கனவே கொஞ்சம் சளி லேசா இருக்கு, வெளியில ஈரக்காத்துல போயிட்டு வரோம், பைக்ல வேலைக்கு அங்க இங்கேயும் போயிட்டு வரோம். அப்போ நம்ம அந்த சளியை வெளியேற்றக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு துளசி, ஒரு கற்பூரவல்லி, 2 வெத்தலை, ஒரு மிளகு, இந்த 4ஐயும் போட்டு ஒரு தேநீராக குடிக்கலாம். இந்த துளசி, வெத்தலை, மிளகு எல்லாமே பாத்தீங்கன்னா நவீன அறிவியல் தாவர அறிவியலாளர்களாலும் இது எப்படி சளியை இழக்குது, நுரையீரல்ல இருக்கக்கூடிய நுரையீரல் சுவாச பாதை அழற்சின்னு சொல்லுவாங்க, அதை எப்படி குறைக்குது நிறைய ஆய்ந்தறிந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எல்லா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் காலையில குடிக்கிற டீ இந்த மாதிரியான ஒரு பானம் போட்டு குடித்துக் கொள்ளலாம்.